ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மள்ட்ட இன்றைக்கி என்னென்ன ஸ்டாக் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அப்புறம் ஃப்ளவரான் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பீஸ் இருக்குது. இது பாருங்கள், சூப்பர் ரெட்டு, நல்லா செம்ம ரெட்டாக இருக்குது. இது வீடியோவில் சரியாக தெரியல, ஆனால் செம்ம ஃபுல்லாக பாடி ஃபுல்லாகவே ரெட்டு இருக்குது. சின்ன சைஸ் தான் இது. பார்த்தீங்கன்னா பீஸை 600 தான் தரப்போகிறேன். நல்ல இதோட பேரண்ட்டு, நல்ல பேரண்ட்டு. இது பாருங்கள், இது 600 தான் வருது. நல்ல ஹெட் பாப்போடையே இருக்குது, நல்ல சைஸு. இதெல்லாம் இங்கே லோக்கலில் சேலத்திலே ப்ரீட் பண்ணுற அவங்கள்ட்ட வாங்கினது தாங்க. நல்லா இருக்குது. மொத்தமாக ஒரு 5 பீஸ் எடுத்துருந்தாங்க. இது பாருங்கள், இது நல்லா இருக்குது. இது வந்து 450 வருது. இன்னும் 2 பீஸ் இருக்குது, அதுவும் 450, 500 அந்த மாதிரி வரும். பாருங்கள், நல்லா குவாலிட்டி, கலரேஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். இது இங்கேயே ப்ரீட் பண்ணது தான். நம்ம ஃப்ரெண்டு தான் ஒருத்தர் ப்ரீட் பண்ணி தராரு நமக்கு. பாருங்கள், நல்ல கலரேஷன். இதுவும் சின்ன சைஸ் தான். இதுவும் பாருங்கள், இப்போ என்ன கலரேஷன் இருக்குது. இது அதுக்கு அடுத்தது இது 500 வருது. இது நல்ல கலரேஷன், கலரும் நல்லா இருக்குங்க.